வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாங்கனி சமையல். இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப சுவையான வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பட்டாணி பருப்பு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ சேர்த்திக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு டைம் இதை கலந்து விட்டுட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதிக நேரம் வேக வேண்டியதில்லை, 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. 1 இன்ச் பட்டை சேர்த்திக்கோங்க. 3 லவங்கம் சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. காஞ்ச மிளகாய் 3 சேர்த்திக்கோங்க. இது ஒரு டைம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பட்டாணி பருப்பை சேர்த்திக்கலாம். நீங்கள் பட்டாணி பருப்புக்கு பதில் கடலைப்பருப்பு கூட சேர்த்திக்கலாம். வடை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வாழைப்பூவும் நல்லா வெந்துடுச்சு. இதை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது கூட சேர்த்திக்கோங்க. நம்ம நார்மலாக வாழைப்பூவில் கூட்டு பொரியல் தான் செய்வோம். இது மாதிரி வடை செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட வாழைப்பூவில் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிடுங்க. இது இப்போது ரொம்ப நைஸாக இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. மாவு இப்போ நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இதிலிருந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் மெலிசாவும் தட்ட வேணாம், கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இது மாதிரி எல்லா மாவுமே தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வடை பொரியறதுக்கு தயாராக இருக்குது. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம தட்டி வச்சுருக்கிற வடை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். வடையை சேர்த்திட்டு ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி விட்டுருங்க. 2 சைடும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த வடை மசால் வடை மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ வடை நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா வடையுமே போட்டு எடுத்துக்கோ. நமக்கு இப்போது ரொம்ப சுவையான வாழைப்பூ வடை தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். என்னுடைய இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.